ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சளி இருமல் குணமாகறதுக்கு மருந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல அரைக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கருவேப்பிலை, 1 ஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகா, 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஓமம், சுக்கு கொஞ்சம். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு அந்த வறுக்க வேண்டிய பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கோங்க. கடைசியாக சுக்கு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்க. நல்லா பொடி பண்ணியாச்சு. இப்போ சட்டியில் நல்லெண்ணெயை ஊற்றி காஞ்ச பிறகு கடுகு வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். அப்புறம் புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிடுறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்த பிறகு சுண்டி வரும். என்னெல்லாம் நல்லா பிரிஞ்சிருக்கு பாருங்கள். இதை குழந்தைங்களுக்கு சளி இருமல்லாம் இருந்ததுன்னா கஷாயம் கொடுக்க பிறகு இந்த மாதிரி மருந்து குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்ததுன்னா நெய் ஊற்றி சாப்பிடலாம். தேங்க்யூ.